பார்க்க போகிற டாபிக் the 5 facts about nature that you don't know. இப்போ நேச்சர் நிறைய ஃபேக்ட்ஸ் வச்சுருக்கு, அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் இப்போ ரிவீல் பண்ண ஆரம்பிக்கிறேன். இந்த 5 ஃபேக்ட்ஸை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்கள் ஸ்மார்ட் கிட் சக்ஷ். ஃபர்ஸ்ட் ஃபேக்ட் நம்ம பார்க்கணுன்னா 1000 ஐஸ் ஃப்ளைஸ் அண்ட் பீஸ். என்னடா 1000 ஐஸ் ஃப்ளைஸ் அண்ட் பீஸ்ன்னு சொல்கிறேன், நான் அதுக்கு பார்த்துருக்கேனே, அதுக்கு 2 கண்ணு தானே இருக்குதுன்னு சொல்லுவீங்க. இருந்தாலும் அதுக்கு 1300 மெகா பிக்சல்ஸ் ஐஸ் இருக்குது. இப்போ நம்மளுக்கே நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் 365 மெகா பிக்சல்ஸ் ஐஸோட பவர் இருக்குது. அதே மாதிரி நம்மளால் ஒரு செகண்டுக்கு 167 இமேஜஸ் தான் எடுக்க முடியும். அதனால தான் நம்மளுக்கு நார்மல் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. இதுவே நம்ம ஃப்ளைஸ் அண்ட் பீஸ்க்கு பார்த்தோம்னா அதுக்கு 1 செகண்டில் 367 எத்தனை மெகா பிக்சல்ஸ் நம்மளுக்கு இருக்கோ அத்தனை அளவுக்கு 1 செகண்டில் ஃபோட்டோ எடுக்கும். அதனால் அதுக்கு எல்லாம் சூப்பர் ஸ்லோ மோஷனில் தெரியும். அதனால தான் இப்போ நீங்கள் ஒரு ஈயை அடிக்க போனீங்கன்னா அது உங்களால் அடிக்கவே முடியாது. இதுதான் அதோட ஃபேக்ட்டு. இதுதான் செகண்ட் ஃபேக்ட்டும் கூட. தேர்டு ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் டீத் ஆஃப் ஹியூமன். என்னடா ஸ்ட்ராங் டீத் ஆஃப் ஹியூமனுன்ற, எல்லாருக்கும் மில்க் டீத் உடஞ்சி தானே ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஷார்க்கோட டீத் நம்ம மனுஷனோட உடம்பையே பிச்சு தின்ற அளவுக்கு இருக்குது. இப்போது ஷார்க்கோட பல்லு ஸ்ட்ராங்காக மனுஷனோட பல்லு ஸ்ட்ராங்கான்னு கேட்டால் நிறைய பேர் ஷார்க்கோட பல்லு தாண்டா ஸ்ட்ராங்கு, அதுதான் எல்லாரையும் கடிச்சு தின்னுதே, அதோட பல்லு தான் ஸ்ட்ராங்குன்னு சொல்லுவீங்க. இல்லை, நம்மளோட பல்லு தான் ஸ்ட்ராங். அதே மாதிரி எனாமல் தான் நம்ம உடம்புல இருக்கிற ஹார்டஸ்ட் பார்ட், அது நம்ம பல்லில் தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கு. எப்படா நீ ஷார்க்கோட பல்லு ஸ்ட்ராங்குன்ற, மில்க் டீத் தான் உடையுதேன்னு கேட்டிங்கன்னா, ஏன்னா நம்மளோட மில்க் டீத் அப்படியே சரிஞ்சு உடையாது, அப்படியே ஃபுல்லாக தான் உடையும். அது கால்சியமோட குறைபாடுனால உடையலை, நம்மளோட பர்மனன்ட் டீத் ரீப்ளேஸ் ஆகிறதுக்காக தான் உடையுது. இப்போ நம்ம ஃபோர்த் ஃபேக்ட் பார்க்கணுன்னா, என்ன ஃபேக்ட்னா அது ஃபோர்த்து ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சன் இருக்குல்ல, அந்த சன்னோட சைஸ் மட்டும் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 6000 எர்த் அது உள்ளே போகிற அளவுக்கு இருக்குமா. நம்ம எர்த்தே இவ்வளோ பெருசாக இருக்குன்னா அப்போ சன்னோட சைஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லணுன்னா, ஒரு ஸ்விம்மிங் பூலில் விளையாடுற பால் அளவுக்கு நம்ம சன்னோட சைஸ் இருந்ததுன்னா நம்மளோட எர்த்தோட சைஸ் ஒரு பட்டாணி அளவுக்கு தான் இருக்குமா. இதை விட ஃபிஃப்த்து ஃபேக்ட் ரொம்ப பெருசாக இருக்கும். என்னதுன்னா, பிளாக் ஹோல் இருக்குல்ல, அதோட கிராவிட்டி பவர் நம்ம ஏர்த்தை விட பில்லியன் டைம்ஸ் அதிகமாக இருக்குமா. அப்போது அது பக்கத்தில் இருக்கிற லைட்டால் கூட அதுக்கிட்டேருந்து கிராஸ் ஆக முடியாதா. இப்போது இந்த பிளாக் ஹோலில் எத்தனை சன்னை நம்மளால் வைக்க முடியும்னா 1 பில்லியன் சன்னா. வாவ், நம்ம சன்னே நம்ம ஏர்த்தை 1 பில்லியன் கணக்கு வைக்குதுன்னா, அப்போது நம்மளோட ஏர்த் எவ்வளோ வைக்கலாம் நம்ம பிளாக் ஹோல்குள்ளன்னு பார்த்தோன்னா அது எண்ணவே முடியாத அளவுக்கா. இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிட்டு இருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.